நான் அவனை இறக்கி விடுவேன். இங்க வந்து திரும்ப போக முடியாது. ஆமா கொண்டு போய் அங்கேயே நம்ம வந்த இடத்துல விட்டுறோம். அப்பா கிராப் அங்க இறங்கலாம்னு பார்த்தேன். ஏய் இங்க நீங்க பாருங்க இங்க ரெண்டு பேரும் நில்லுங்க. கண்ணாடியை போடுங்க மாமி. அதான் ஸ்டைல். பாருங்க. கை நல்லா இருக்காதுன்னு முடியாது. நிறைய சில்லறை இல்ல. கெட்டுக்குவே. தலையில வைக்கும். எல்லாம் வந்து போட்டு எடுத்துட்டு போறாங்க. அர்ச்சு இதை பிடிச்சுன்னா இப்போ சறுக்கிறது, கடைசி 2 படி சறுக்கிறது. பாதுகாப்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.